சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சூடான நல்லெண்ணெயில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கூடவே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து சேர்த்துப்போம். அதே அளவுக்கு சின்ன வெங்காயமும் உரித்து சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துப்போம். நான் 2 வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். இதை நல்ல ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதில் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் போட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறோம். தக்காளியை போட்டு நல்லா பிரட்டினதுக்கப்புறமா இந்த மசாலாவோட ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். அதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வடிகட்டி இது கூட ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா புளிக்குழம்பு ரெடி.